குடகு மலை காட்டி இல்ல இது நல்லா இல்ல. ஆமா நல்லா இல்ல. ஏய் நான் நேர விஷயத்துக்கே வரேன். நீ வரும்போது எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. ஆனா நீ நினைக்கிற ஆள் நான் இல்ல. ஏய் இல்லடா. ஏய் நக்கலா இதுக்கு நான் ஹெல்ப் பண்ண சுத்துறேன். யாரும் ஆளு அறந்தாங்க உஷா. பங்களே வாங்க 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 வாங்க. நீங்க தானே அது 3 நாளைக்கு முன்னாடி பார்த்து 3 நிமிஷத்துக்கு முன்னாடி பேசினா அது ஓலாயிருமா? பசங்க என்னைக்குமே பொண்ணுக்காண்டி சண்டை போடக்கூடாது. ஆனா அந்த பொண்ணுக்காண்டி பசங்க சண்டை சுத்திட்டு இருக்கான். அறந்தாங்க உஷா. நீ எப்படி அந்த பிள்ளை லவ் பண்ற? 3 நாள். நீ எப்படி அந்த லவ் பண்ற? அவனாவது 3 நாள் தான் லவ் பண்ணிருக்கான். நான் அந்த பிள்ளை 3 மாசம் லவ் பண்ணிருக்கேன். அது மட்டுமா அக்னி பச்சார வச்சு 300 முத்தம் கொடுத்துருக்கேன். எனக்கு தானே சொந்தம். அந்த பிள்ளையோட அண்ணன்டா.